ஹலோ மக்களே, வணக்கம். வெல்கம் டு Msquare Radios. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சேல் வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். சேலுக்கு எடுத்திருக்க ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா சோனியில் ஒரு புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர். இதோட மாடல் பார்த்திங்கன்னா Sony SS-B3000 ஒரு மாடல். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு புக் ஷெல்ஃபு. இது ஒரு டவருக்கு ஈக்குவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். பேஸ் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 200 to 250 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரூமில் போட்டால் கூட இதோட ஸ்டீரியோ லிசனிங்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா. கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்திங்கன்னா MDF போர்டில் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. அது இல்லாமல் இது வந்து ஒரு வினைல் ஃபினிஷ், பிளாக் வினைல் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து த்ரீ வே பேஸ் ரிஃப்ளெக்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக்கில் வந்து உங்களுக்கு பேஸ் ரிஃப்ளெக்ஸ் போர்ட் இருக்குது. ஸோ 3Wல என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சில் வந்து ஒரு பேஸ் ஊஃபரும் கெவ்லார் பேஸ் ஊஃபர் கொடுத்துருக்காங்க, ஹோப்புன்ற மெட்டீரியல். அதே மாதிரி 3.25 இன்ச்சில் உங்களுக்கு மிட்ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க. சேம் 8 இன்ச்சில் யூஸ் பண்ணுற அதே இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சில் உங்களுக்கு நேனோ பேலன்ஸ்டு ட்வீட்டர் கொடுத்துருக்காங்க. ட்வீட்டரோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லாவே இருக்கும். பேக் சைடில் நம்ம பார்த்தோன்னா டெர்மினல்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. பேஸ் ரிஃப்ளெக்ஸ் போர்ட் இருக்குது. கிச்சனில் ஹைட் பார்த்திங்கன்னா அரௌண்ட் 21 இன்ச்சஸ் ஹைட்டும், அதேமாதிரி வித்து அண்ட் டெப்த்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சஸ் டெப்த்தும் இருக்குது. ஓகேங்களா. இப்போ இதோட ஆடியோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்க்கலாம். ஆடியோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இன்புட் பவர் வந்து 120 வாட்ஸ் இன்புட் பவர். அதேமாதிரி சென்சிட்டிவிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 dB சென்சிட்டிவிட்டி. இம்பிடன்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு 8 ohms இம்பிடன்ஸ் வருது. அதேமாதிரி ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் நம்ம பார்த்தோன்னா 50 ஹெட்ஸ்லேருந்து 50,000 ஹெட்ஸ் வரை ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஓகேங்களா. இதோட பர்ஃபார்மன்ஸ் ரியலி ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு டவருக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு பண்ணும். ஓகேங்களா. ஒரு சவுண்ட் சிக்னேச்சர் பார்க்கலாம். சவுண்ட் சிக்னேச்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ் வந்து 8 இன்ச் இருக்கனால ஒரு நல்லாவே ஒரு டெப்த்தான பேஸ் இருக்குது, ரூம் ஃபீலிங்காகவும் இருக்குது. அதே மாதிரி மிட்ரேஞ்சும் ட்வீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரலான ஒரு டெப்த்தான பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்களா. சோனியில் 3-way டெடிக்கேட்டடான புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேர். ஸோ வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.